நம்ம பாரம்பரியமாக வீட்டில் செஞ்சுட்டு வந்த ஒரு பழக்கம் இப்போ நம்ம குழந்தைங்களோ பெரியவங்களோ செய்யாத ஒரு பழக்கம் என்னென்னா உப்பு கிழி வச்சு ஒத்தடம் கொடுக்கறது. வலி வந்தாலும் சரி, வீசிங் வந்தாலும் சரி, வீட்டு பெரியவங்க நல்ல ஒரு வெள்ளை துணியை பரப்பிட்டு அதில் கல் உப்பை போட்டு கிழி கட்டிட்டு ஒத்தடம் கொடுப்பாங்க. ஸோ இந்த உப்பு கிழி கட்டி நம்ம யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும், ரொம்ப ஆரோக்கியத்தையும் கொடுக்குற ஒரு பழக்கமாகும். வீசிங் வந்துடுச்சு அப்படின்னா அடிச்சு பிடிச்சிட்டு ஓடுறதுக்கு முன்னாடி லைட் வீசிங் வந்ததுன்னா ஒத்தடம் கொடுத்து பார்க்கலாம். அதுவே அந்த குழந்தைக்கு அந்த நைட் டைமில் ரிலாக்ஸ் பண்ணும். ஒரு 2 to 3 days இஃப் இட் இஸ் மைல்டு வீசிங் பக்கத்தில் இருக்கிறவங்கள பெரியவங்க டாக்டர்ஸ் கேட்டுட்டு நீங்கள் அதை ஒத்தடம் கொடுக்கும்போது அது நல்ல அந்த ஏர்வேஸ் ரிலாக்ஸ் ஆகும், நல்லா ப்ரீத் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும்.